ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான பொரியல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்னா வாழைத்தண்டு கூட்டு. ஒருத்தர் ஒரு ஸ்டைலில் செய்வாங்க. நான் என்னோடய ப்ரிப்பரேஷனை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாழைத்தண்டு கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கருத்து போகாமல் இருக்கும். நீங்கள் உடனே செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தண்ணியிலே சேர்த்துக்கோங்க. இல்லை ரொம்ப நேரம் ஆகுது அப்படின்னா நீங்கள் மோரில் சேர்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆனாலும் கருத்து போகாது. அடுத்து பருப்பு வேக வச்சுக்கலாம். ஒரு கடாயில் 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 கப் பாசிப்பருப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும். இது கொதி வந்த உடனே நம்ம வாழைத்தண்டு சேர்த்துக்கலாம். பருப்பு வேகக்கூடாது. நம்ம இப்போயே வாழைத்தண்டு சேர்த்துட்டா தான் ரெண்டும் சேர்ந்து வெந்து வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். பருப்பு வெந்ததுக்கப்புறமா நீங்கள் வாழைத்தண்டு சேர்த்திங்கன்னா பருப்பு வந்து ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால் ரெண்டுத்தையும் நீங்கள் ஒரே டைமில் சேர்த்திங்கன்னா அது வெந்து வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. நல்லா வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் பொறுத்து பார்க்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். பருப்பு இன்னும் கொஞ்சம் வேகணும். அதே சமயத்தில் பருப்பு குழையவும் வேகக்கூடாது. அழகாக அது பூத்து வரணும். அந்த அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கரெக்டான பதத்துக்கு வெந்து வந்திருக்கு. இந்த கூட்டு ருசியாக இருக்கணும்னா இந்த பதம் கரெக்டாக இருக்கணுங்க. பருப்பு ரொம்ப குழஞ்சிடுச்சுன்னா கூட்டு வந்து நல்லாவே இருக்காது. பாருங்கள், பருப்பு எவ்வளோ அழகாக பூத்து வந்திருக்கு பாருங்கள். வாழைத்தண்டும் நல்லா வெந்திருக்கு. இப்போ தாளிச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. 1/2 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு வெங்காயம், 4 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மிளகா மட்டும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் இந்த கூட்டு வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம இதுலேயே காய் சேர்த்து வேக வைக்க போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் நேரம் வதங்கினா போதும். நம்ம ஏற்கனவே வேக வச்ச காய் இல்லையா, அதனால் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சலையே வாழைத்தண்டு அதை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம், பச்சை மிளகாவோட காரம்லாம் இந்த கூட்டில் இறங்கணும் இல்லையா, அதனால் ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் துருவின தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இந்த கூட்டு நீங்கள் ரைஸில் போட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு அந்த மாதிரி வேணும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு பொரியல் மாதிரி வேணும்னா ஒரு கொஞ்சம் நேரம் இது ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம இறக்கிக்கலாம். நான் இன்றைக்கி பொரியல் மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கேன். சுட சுட சாதத்து கூட பூண்டு குழம்பு, அப்பளம் இந்த கூட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.